நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் சற்று முன் வெளியான ஒரு முக்கியமான பிரேக்கிங் நியூஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் மீண்டும் 9 மாவட்டங்களில் கனமழை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்ற விவரங்களை இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் கன்னியாகுமரி, நெல்லை, புதுக்கோட்டை, சிவகங்கை ஆகிய மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதோடு நாமக்கல், கரூர், கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூரிலும் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் விடிய விடிய கனமழை தொடரும் பட்சத்தில் நாளை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளது. ஸோ குறிப்பிட்ட 9 மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிச்சிருக்காங்க. ஸோ கனமழை தொடர்ந்து இரவு முழுவதும் பெய்யும் அப்படிங்கிற பட்சத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.